Audio Jungle. Audio Jungle. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மஞ்சக்கொள்ளை பழைய பள்ளிவாசலின் அழகிய தோற்றம் இனி காணத்தான் முடியுமா? கண்கொள்ளா காட்சியை வாங்க பார்ப்போம். வானுயர்ந்து நிற்கும் அழகிய மினாராக்கள், பள்ளிவாசலின் முகப்பு தோற்றம், நோன்பு காலங்களில் கஞ்சி காய்ச்சக்கூடிய இடம். இதன் அருகே ஓதும் பள்ளி இருந்தது. பள்ளிவாசல் நுழைவாயில் தண்ணீர் தத்தளித்துக் கொண்டிருந்த குளம் கோடைக்காலங்களில் காய்ந்து வறண்டு விரிந்து பறந்து கிடக்கும் காட்சியை பாருங்கள். வானை மறைத்து நிற்கும் மகிழ மரம், இலைத்தலை கிடைக்குமா என்று மேய்து வரும் ஆடு, மருத்துவம் நிறைந்த
மகிழம்பூ மரக்காற்றுக்கு மயங்காதவர்களே கிடையாது. வானை முட்டி நிற்கும் உயர்ந்த மினாராக்கள்